जय जय श्री कृष्ण. गोदा स्तुति 10th श्लोका. तातस्तुते मधुबिदः स्तुतिलेशवश्यात् कर्णामृतै स्तुतिशतैरणवाप्तपूर्वं त्वन्मौलिगन्धशुभकामुपहृत्य मालां लेबे महत्तरपदानुगुणं प्रसादम्. இதில் சொல்கிறார், அம்மா கோதாதேவியே, உன்னுடைய காதலனா இருக்கக்கூடிய எம்பெருமான் கொஞ்சோண்டு புகழ்ந்தாலும் போதும், அப்படியே வசப்பட்டுருவான், உடனே வசப்பட்டுருவான். ஏன்னா ஸ்தோத்திர பிரியன் இல்லையா. அத்தகைய நாயகனாக இருக்கக்கூடிய எம்பெருமான எல்லா ஆழ்வார்களும் உன் தந்த பட்டர்பிரான் உட்பட அவள்லாம் என்ன பண்ணியிருக்கா, அவனுடைய செவிக்கு இனிமையாக இருக்கிற மாதிரி அமுதம் மாதிரி நூற்றுக்கணக்கான பாசுரங்கள் பாடி புகழ்ந்து தள்ளியிருக்கா. அதுக்கெல்லாம் கூட எம்பெருமான் வசப்படலையா. ஆனால் உன்னுடைய திருமுடியில் நீ தரிச்சுண்டு சூடி கலைந்து கொடுத்த இல்லையா, அப்போ அதுலேருந்து என்னென்னா தெய்வீக மனம் வந்துதான். அந்த பூமாலையை எம்பெருமானுக்கு உன்னுடைய தந்தையாகப்பட்டவர் கொண்டு போய் சமர்ப்பித்தார். அப்போ அதை தரிச்சுட்டு இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, முன்னாடி சுரக்காத திருவருள் இப்போ பெருகித்தான். ஏன்னா உன்னுடைய பூமாலையை அவன் தரிச்சுன்றதுனால உடனே அவர் என்ன பண்ணானா, எம்பெருமான் பெரியாழ்வாரை புகழ்ந்து டைட்டில், அங்கே பெரியாழ்வார் அப்படிங்கிற டைட்டிலை, அந்த திருநாமத்தை அவருக்கு தந்தான். அருளி செயலெல்லாம் பாடி அருளிய எல்லா ஆழ்வார்களும் உன்னுடைய தந்தையால் நீ சூடிய பூமாலையை சமர்ப்பித்ததுக்கு முன்னாடி பெறாத ஒரு விருதை உன்னுடைய தந்தையாகப்பட்டவர், பெரிய விருதை அந்த எம்பெருமான் அவருக்கு மட்டும் கொடுத்து அருளினான். யாருக்குமே கிடைக்காத ஒரு பெரிய விருது, பெரியாழ்வாருங்கிற விருது அவருக்கு கிடைச்சிது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவனுக்கு உண்மையில இருக்கக்கூடிய அத்தனை அளவில்லாத காதல். கரெக்டு தானே, அந்த காதல் அன்றோ அப்படிங்கிறார். இப்படி கோதையால் பட்டர்பிரானுக்கு வந்த பெருமையை இந்த ஸ்தோத்திரத்தில் சுவாமி தேசிகன் சாதிக்கிறார். மேற்கொண்டு என்ன சொல்கிறாருங்கிறத நம்ம அடுத்த ஸ்லோகத்தை பார்ப்போம். சத்தமகமணி நீலா சாருகல்லாரஹஸ்தா சனபர நமிதாங்கி சாந்திர வாத்சல்ய சிந்து அலக வினிகிதாபி ஷட்விரா கிருஷ்ணநாதா விலசத்து ஹிருதி கோதா விஷ்ணு சித்தாத்மஜானக. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ரங்கமன்னார் திருவடிகளே சரணம், தூப்புள் நிகமாந்த மகாதேசிகன் திருவடிகளே சரணம். ஜெய் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. தேங்க்யூ.